ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒப்போவில் புதுசாக ரெனோ 12 ப்ரோ மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மாடலோட அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூ. ஒப்போ ஏஐ ஃபோன் எல்லாத்துலேயும் இப்போ ஏஐன்னு போட்டுக்கிறானுங்க. இதுவும் உடான்ஸா இல்லை உண்மையாகவே ஏஐ கொடுத்துருக்காங்களா? பாக்ஸ் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபோன் அந்த பக்கம் வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குயிக் கைடு இருக்குது. குயிக் கைடு எடுத்து பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் டூல் உள்ள இருக்குது. அது போக சிலிக்கான் கேஸ் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, ஓரளவு குவாலிட்டியாகவும் இருக்குது. அண்ட் தென் யூஎஸ்பி கேபிள் இருக்குது, சிடெக் கேபிள் இருக்குது உங்களுக்கு. ஓகே, நைஸ். தென் கேபிள் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. அது போக அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடாப்டர் போயிட்டிங்கன்னா 80 வாட் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் பாக்ஸோட கண்டென்ட். வாங்க ஃபோனை பார்க்கலாம். ஓகே, திஸ் இஸ் Oppo Reno 12 Pro. இருங்க, ஃபஸ்ட் இந்த பிளாஸ்டிக் ரேப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாவுங்க, ஃபுல்லாக ஒரு மெட்டாலிக் லுக்கில் சூப்பராக இருக்குது ஃபோன் பார்க்கறதுக்கு. பில் குவாலிட்டியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, அதோட கலர் பாருங்கள், அவுட்டோரில் எந்தளவுக்கு லுக்காக இருக்குன்னு. ஸ்மால் சினிமேட்டிக்கோட ஃபஸ்ட்டு ஃபோனை பூட் பண்ணிடலாம். பூட் பண்ணிவிட்டு உள்ள என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, செட்டப் ஆகிடுச்சு. ஆஸ் யூஸ்வல் ஃபஸ்ட்டு நம்ம பிரைட்னஸை செக் பண்ணிடலாம். இதோட பீக் பிரைட்னஸ் பார்த்திங்கன்னா 1200 nits வரைக்கும் ரீச் ஆகும். நல்லா அவுட்டோர்லேயும் விசிபிலிட்டி நல்லா கிடைக்கும். ப்ளஸ் ரெஃப்ரெஷ் ரேட் 120Hz நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்மூத்தராக இருக்குது. பட் என்னென்னா இந்த டிவைஸ்லேயும் ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க. எதுக்கு தான் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஓகே, நம்ம செட்டிங்ஸை செக் பண்ணலாம். உள்ள என்னென்ன மற்ற ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 12GB 256 வேரியண்ட், 7300 ப்ராசஸர், அண்ட் தென் பேட்ரி 5000 mAh பேட்ரி, அண்ட் கேமரா செட்டிங்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, அது உள்ளே போய் நம்ம செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபோனு நல்ல வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் ஆகுதுங்க, நல்லா ஸ்லிம்மாகவும் இருக்குது. இந்த மாடலோட ஃபிசிக்கல் வேரியன்ட் போயிட்டோம்னா டாப் சைடில் வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் வந்தது, அண்ட் ஐஆர் பிளாஸ்டர். அது போக இந்த மாடல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்னால மேலேயும் ஸ்பீக்கர் வந்துடுது. அப்படியே ஃபோனோட ரைட் சைடில் வந்துட்டோம் அப்படின்னா பவர் பட்டன் அண்ட் வால்யூம் பிரேக்கர் கீ இருக்குது. ஃபோனோட லெஃப்ட் சைடில் போயிட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது, க்ளீனாக இருக்குது. அப்படியே ஃபோனோட டவுன் சைடு வந்துட்டிங்கன்னா சிம் ட்ரே, மைக், சி டைப் சார்ஜிங் போர்ட் அண்ட் த ஸ்பீக்கர். எனக்கு இந்த மாடலோட ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பார்த்திங்கன்னா இந்த ஃபோனோட டிசைன் தாங்க. பேக் சைடில் நல்ல காப்பர் கோட்டிங்கோட பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க, அந்த பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அந்த லுக்கு. தென் இந்த மாடலில் பார்த்திங்கன்னா டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பீக்கரோட அவுட்புட்டை நீங்களே கேட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சவுண்ட் நல்ல கிறிஸ்பாக கிளியராக தாங்க இருக்குது. ஓகே, வாங்க நெக்ஸ்ட் ஃபீச்சர் பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்த மாதிரி ஒப்போ ஏஐன்னு சொல்லி ஒரு ஃபீச்சர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபீச்சர் என்னென்னு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு ஃபோட்டோவில் நமக்கு அன்வான்டாக இருக்க ஆப்ஜெக்டை வந்து ரிமூவ் பண்ணுறது தான் அவங்க ஏஐ ஃபீச்சராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நிறைய டைப் ஆஃப் எரேசர் வச்சுருக்காங்க. நம்ம மேனுவலாகவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க நம்ம சரௌண்டடில் அப்படின்னா அது ஓவராலாக அதுவே ஏஐ மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணி அந்த பேஸை ரிமூவ் பண்ணுறது இல்லாமல் அந்த பேக்ரவுண்டை ஃபில்லப்பும் பண்ணி கொடுக்குது. பாருங்கள், நான் எடிட் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு. இப்போது இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் 2 பேர் நிற்கிறாங்க. இவங்களை எரேஸ் பண்ணி ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். எப்படி ரிமூவ் ஆகுது, ஃபில் அவுட் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்ப்போம். சூப்பருங்க. அந்த இடத்துல அந்த பர்சன் ரிமூவ் பண்ணிடுச்சு. ப்ளஸ் அதே மாதிரி அந்த பிளாக்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. பாருங்கள் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எப்படி இருக்காங்க. தென் இது பாருங்கள், இந்த குரூப் ஆஃப் பீப்புள் அதுவே ரிமூவ் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான். இதில் பாருங்கள் எப்படி அதை ரிமூவ் பண்ணுங்கன்னு மட்டும். ஏஐ மூலிமா அதுவே அந்த சீனை அனலைஸ் பண்ணிடுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்க பர்சன் மட்டும் மெயின் ஆப்ஜெக்டாக வச்சுட்டு பேக்ரவுண்டில் இருக்க மற்ற பீப்புள்ஸ் எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே அனலைஸ் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம ரிமூவிங் கொடுத்துட்டோம், பார்ப்போம் ரிமூவிங் பண்ணி அதை எப்படி ஃபில்அப் பண்ணுங்கிறது. சூப்பருங்க, ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணது இல்லாமல் பேக்ரவுண்ட் அதுவே ஃபில்அப் ஆகிடுச்சு. பாருங்கள், மேக்ஸிமம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஃபில் அவுட் ஆகிருக்குங்க. பிஃபோர் ஆஃப்டர் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு இந்த மொபைலோட ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா டைமென்சிட்டி 7300 எனர்ஜின்னு கொடுத்துருக்காங்க. என்னோட புதுசாக எனர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஒன்றும் இல்லைங்க, அதே ப்ராசர் தான், கொஞ்சம் இவங்களுக்கு தேவையான மாதிரி அந்த ஏஐ ஃபீச்சர்லாம் சேர்த்து ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது டிஃப்ரெண்ட்டாக கேமரா மாடல் வருது. இது என்னன்னு தெரியலைங்க, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரெஃப்ரெஷிங் டிசைனாக இருக்குது, பார்க்குறதுக்கு டீசெண்டாக நல்லாயிருக்கு. இந்த மாடலோட கேமரா செட்டப்னு போயிட்டா பேக் வந்து 50 MP 8 MP அண்ட் ஒரு 50 MP. 50 MP மெயின் கேமரா, 8 MP வைட் ஆங்கிள் அண்ட் போர்ட்ரைட் 50 MP கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்ரைட் ஃபோட்டோ எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாடலோட ஃப்ரண்ட் கேமரா செட்டப்னு போயிட்டிங்கன்னா அதுவும் 50 MP கொடுத்துருக்காங்க. வீடியோ ரெக்கார்டிங் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே 4K இருக்குது. பார்க்கலாம், கொஞ்சம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கோம், அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் கேமரா அவுட்புட் இருக்குன்னு. இந்த வீடியோ டைரெக்டாக அந்த மொபைலில் ஷூட் பண்ணது தான். ஸ்டெபிலைசேஷன் அண்ட் ஜூம் பண்ணாலும் கிளாரிட்டி அது எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். தென் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் அடிஷ்னலாக இன்னொன்று ஏஐ ஸ்டுடியோன்னு ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அது வேணுன்னா எல்லா மொபைலையும் இப்போ ஒரு அப்ளிகேஷன் மூலியமாகவே பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, நம்ம ஃபேஸை பேஸ் பண்ணி நம்ம இமேஜினரியாக இருக்க மாதிரி வேறு ஒரு பீப்புள் மாதிரி நம்மளோட ஃபேஸை வச்சு ஏஐ மூலிமா அதே ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணிக்கிறது. ஓகே, ஸ்கூல் பார்க்க நல்லாவும் இருக்குது, ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஓகேங்க, ஃபைனலாக இந்த மொபைல் அவங்க சொல்கிற ஏஐ அந்த கொடுக்குற ஹைப் அதுக்கெல்லாம் ஒர்த்தா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேமரா ஆங்கிளில் வந்துடுவோம். கேமரா ரொம்ப டீசெண்டாகவே பெர்ஃபார்ம் பண்ணுதுங்க. நெக்ஸ்ட்டு ஆடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னாலும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் அவுட்புட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அண்ட் தென் பேட்டரி ஆங்கிளில் வந்தால் 5000 mAh 80 வாட் புக் சார்ஜிங் அது எல்லாமே சேர்த்து ஓவரால் 1 டே ஃபுல் யூசேஜுக்கும் நமக்கு ஸ்டேபிளாக தான் இருக்குது. நமக்கு ஒரே ஒரு இது கன்சர்ன் என்னென்னா, இந்த செக்மெண்ட்டில் MediaTek ப்ராசர் 7800 ஓகே நல்ல ப்ராசர் தான், பட் ஒரு கேமிங் ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா சீரியஸாக உங்களுக்கு இது செட் ஆகாது. உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்குது. ஸோ இது எப்படின்னா, ஒரு கேமரா ரிலேட்டடாக மட்டும் எடிட்டிங் அவங்க இன்ஸ்டால் அதிகமாக போஸ்ட் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஒரு கேமரா என்தூசியாஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாடல் சூஸ் பண்ணலாம். அண்ட் டே டு டே யூசேஜுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், அதில் எந்த குறையுமே இருக்காது. பட் ஒரு கேமிங்காக கன்சர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா இதை விட நீங்கள் வேறு சாய்ஸஸ் இருக்குது. ஓகே கைஸ், இந்த மாடலோட ஸ்பெசிஃபிகேஷன் ரிவ்யூ எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருந்தது, அதை நான் சொல்லிட்டேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இது நம்மளோட 4th வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஆடியோவில் ஏதாவது குறை இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டேக் கேர். Drop that shit.